slow up, no I don't take I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over tracks, this and that. Spitting slow, spitting fast, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past. And the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble. Hello guys, welcome back our channel Rider Machine. நான் தான் உங்க கணேஷ் பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிஃபரண்டான வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படினா SS பைக் ஜோன் வந்திருக்கோம். சோ இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா ராயப்பேட்டையில இருக்கு. சோ இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படினா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிள் ரீஸ்டோரேஷன் ஒரு ஷெட்டுக்கு வந்திருக்கோம். சோ இங்க பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி Yamaha Specialist நம்ம பிரதர் ஆக்சுவலா. சோ அவர் பாத்தீங்கன்னா பழைய வெஹிக்கிள் ரொம்ப இப்போ ஆக்சுவலா நம்ம அப்பாவோட வண்டி, நம்ம தாத்தாவோட வண்டி அதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓட்டுற கண்டிஷன்ல சில பேர் அது மெயின்டைன் பண்ணி கரெக்டா இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அது ஓரமா இருக்கும், ரொம்ப ரெஸ்ட் பிடிச்சி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள் தான் ப்ரோக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. எதுக்கோசம் அப்படின்னா அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் நீங்க இங்க எடுத்துன்னு வந்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஸ்டோரேஷன் பண்ணி தருவாரு. ஸோ நிறைய பேர் இன்னைக்கு டிஸ்கில் ஃப்ரண்ட்ல வேணும் அந்த மாதிரி ரீஸ்டோரேஷனும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கோ அது மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பைக் நான் அப்போ எப்படி ஓட்டினேன் அதே மாதிரி எனக்கு ஸ்டாக்கா வேணும் பிரதர் அது மாதிரி கேட்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஷாப் பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரீஸ்டோரேஷன் ஷாப்னே சொல்லலாம். ஸோ கம்ப்ளீட் வெஹிக்கிள் சர்வீஸ்லேருந்து பெயிண்டிங்லேருந்து A to Z இங்கே ஒரே பிளேஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு A to Z உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SS பைக் ஜோன்லேருந்து ஃபயாஸ் பேசுகிறேன். ஆக்சுவலி நான் 2 வீலர் பைக் டெக்னீஷியனு. நான் 27 வருஷமாக இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். டிவிஎஸ் சாம்பு, M80 அந்த மாரி வண்டியிலேருந்து நாங்கள் ஆரம்பித்து எல்லா விண்டேஜ் பைக்லேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணின்னு இருக்கோம். ஆனால் Yamaha பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப க்ரேஸியாக இருக்காங்க. எனக்கும் ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி Yamaha தான். Yamaha பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாமே கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணுறோம், ரீஸ்டோர் பண்ணுறோம், பெயிண்டிங் பண்ணுறோம். அப்பாவோட வண்டி இருக்கும், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாத வண்டி இருக்கும். சின்ன யானையில் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த கோணி பையிலே போட்டு எடுத்துகிட்டு கொடுத்துக்கிறாங்க என்கிட்ட எல்லாம். அந்தமாரி கொடுத்த வண்டிலாம் நாங்கள் எல்லா வண்டியும் நாங்கள் உயிரை கொடுத்துக்கிறோம். ஸ்பேர்ஸே கிடைக்காது, பிஸ்டன்ஸ் கிடைக்காது, போர்ட்ஸ் கிடைக்காது, இந்த எல்லா பொருளும் கிடைக்காத பொருளுங்கெல்லாம் நாங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கணுமோ அந்தமாரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுதான் என்னோட டேலண்ட்டு. கார்பரேட்டர் தான் மாற்றி தான் ஆகணும்னுவாங்க, பட் அதை மாற்றியே தேவையில்லை. கார்பரேட்டருக்கு உயிர் கொடுக்கறதுக்கு நிறைய பொருளுங்களாம் இருக்குது. மாஸ்டர் கிட் சொல்லி எல்லாமே கிடைக்குது. அந்த பொருள்லாம் நாங்கள் போட்டு அதோட கார்பரேட்டர்லாம் அசம்பிள் பண்ணி இந்த போர் சிலீவ் பண்ண போர் டார்க் வராதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த போருக்கு நாங்கள் உயிர் கொடுக்கலாம். எந்த ஒரு பொருளுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. Yamaha பொறுத்த வரைக்கும் சரி, முடியாதுன்னா நான் பண்ணி கொடுக்கணும், கம்பல்சரி அதை நான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நாங்கள் அதில் R&D பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டு தான் இருக்கோம். முடியாதுன்னு ஒரு வார்த்தை நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. முடியாதுன்ற வார்த்தை தான் நான் முடிச்சு காட்டணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முடியாது, என்கிட்ட நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க, இல்லை ஆனால் இந்த வண்டி நாங்கள் ரெடி பண்ண முடியாது, இதோட மெட்டீரியல் கிடைக்காது, இது விண்டேஜ் பைக் அப்படிலாம் கிடையாது. என்ன வண்டி இருந்தாலும் சரி, என்ன பொருள் உங்களுக்கு கிடைக்கலனாலும் சரி, பட் டைம் வேணும். டைம் இருந்தால் தான் நாங்கள் அதோட நாங்களும் தேடணும், நாங்களும் பார்த்து தான் தேடி தான் நாங்கள் ரெடி பண்ண முடியும். பட் கஸ்டமர் கிடைக்காது சொல்கிறீங்க, பட் எனக்கு டைம் கொடுங்க, நான் 101% சேலஞ்ச் கட்டி சொல்கிறேன். முடியாதுன்றது நான் முடிச்சு காட்டுவேன் உங்களுக்கு. இதுதான் SS பைக்ஸ் நான் ஃபயாஸ் நான் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை. இந்த ஷெட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் நான் வெளியே அனுப்பின தவிர உங்களுக்கு மோஸ்ட்லி நீங்கள் மெயின் என்னென்னா செலவு பண்ணுற காசு. இப்போ நான் ஒரு வண்டி பெயிண்டிங் பண்ணும்போது நான் ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன். செலவு பண்ணுற காஸ்ட்டு நீங்கள் அந்த 1 லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா அதோட ஒர்த் இருக்கணும். ஃபஸ்ட்டு என்னடா நம்ம செலவு பண்ணுறோம்,
செலவு பண்ணி வறுத்துருக்குமா, பட் அந்த நம்பிக்கையோடு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ஸோடு வாங்க. அந்த கான்ஃபிடன்ஸோடு வாங்க. 100 கான்ஃபிடன்ஸ் நான் உங்களுக்கு தரேன். அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த வண்டி வந்து கோணிப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த வண்டியை கிட்டத்தட்ட வந்து இது வந்து பிரித்து போட்டு வச்சுருந்தாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, ஸ்பேர்ஸே கிடைக்கல, இது வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னா வந்து அவங்க சொன்னாங்க 2 லட்ச ரூபா ஆகும், 1.5 லட்ச ரூபா ஆகும் சொல்லி கொட்டேஷன் கொடுத்தாங்க. பட் அது கொட்டேஷன் கொடுக்கும்போது வந்து அது எல்லாருமே வந்து எல்லார்கிட்டையும் ஒரு 10-15 பேர் கிட்ட வந்தாங்க. எங்ககிட்ட வந்து கேட்டாங்க, என்னோடய ஃப்ரெண்டு, ஏன்னா சரி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க நான் பண்ணித்தரேன்னு சொல்லி சொன்னோம். பட் இதை வண்டி எப்படி நிற்கிது மட்டும் பாருங்கள். டேங்கோட ஷைனிங் பாருங்கள் எப்படி இருக்குது. டேங்க்கு ஷீல்டோட ஷைனிங் பாருங்கள். இது வந்து எப்படின்னா நம்மளோட மூஞ்சியே நம்மளுக்கு தெரியும். அந்தமாரி டெம்பர் கிளாஸ் ஃபினிஷிங் இது பெயிண்டிங்கு, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து இது குயிக் த்ராடல் சொல்லுவாங்க, பவர் த்ராடல் என்னென்னா வந்து வண்டி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், குயிக்காக இருக்கும், அந்தமாரி த்ராடல் இது. அதுக்கப்புறம் வந்து இது ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு. இது டிஸ்க் வந்து நம்மளே வந்து இந்த சிங்கிள் பிஸ்டினை போட்டு ரேயோட டிஸ்க்கு சிங்கிள் பிஸ்டினை போட்டு நாங்கள் இது அசம்பிள் பண்ணியிருக்கோம். யூனிகானோட டிஸ்க் பிளேட்டு. இது வந்து அப்பாச்சியோட செட்டு. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாக வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்துக்கிறோன்னு பாருங்கள். சைலன்சர் ஸ்டாக்கே இல்லை யார்கிட்டையுமே, பட் நாங்கள் ஸ்டாக் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துக்கிறோம். 5 ஸ்பீடு. இதோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது, க்ரீனு. இது வந்து வெளியே வந்து தெரியாமல் இருக்கும். இது வந்து பெயிண்டிங், இது ஸ்டிக்கரிங்லாம் கிடையாது. இது வந்து டிசைனில் வந்து பெயிண்டிங்கில் பண்ணது. இது வண்டி என்னென்னா ஒரிஜினல் ஸ்டாக்கோட செட்டிங். இது ஒரிஜினல் ஸ்டாக் போரே இல்லை வண்டியில் வரும்போதெல்லாம் போரு இது எதுவுமே கிடையாது. வெறும் டேங்க்கு, ஷீல்டு, ஃப்ரேமு, அந்த இன்ஜின், இந்த சென்ட்ரு கேஸு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போது இதோட அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லி. மீட்ரு எல்லாமே வந்து இது புதுசு. இதில் வந்து இன்னொன்று என்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்னா, இதில் வந்து சென்ட்ரு லாக் நாங்கள் போட்டுக்கிறோம். இது வந்து டைகரோட சென்ட்ரு லாக் வந்து நாங்கள் ஓனாக அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது லாக் வண்டிக்காரர் என்ன சொன்னார்னா, Yamaha பொறுத்த வரைக்கும் நான் ரோட்டில் விட்டேன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, திருட்டு போயிடுவாங்கன்னாங்க. இதில் வந்து நாங்கள் என்ன கொடுத்துக்கிறோம்னா சென்ட்ரு லாக்கு கொடுத்துக்கிறோம். இது RX100 வரும். RX100 இல்லை, இது வந்து டைகரோட லாக்கை போட்டு நாங்கள் ஓனாக அசம்பிள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து இதுலேயும் போட்டுக்கலாம், இதுலேயும் அந்த 2 லாக்ஸ் இருக்குது. இதில் இந்த ஒரு லாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சைட் லாக்கு, ஒரிஜினல் லாக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரிஜினல் லாக்கும் யூஸ் சேஃப்டி. இது வந்து 2 லாக்கு, டபுள் லாக்குன்றது வந்து சேஃப்டி. ஒடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பட் வண்டி இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் ரெடி பண்ணுறதுனா வந்து என்ன சொல்கிறது, ரோட்டில் இப்போ நம்ம நிப்பாட்டிட்டு போகிறோன்னா எவனா வந்து சும்மா இப்போது ரொம்ப டெப்ட்டு இருக்குது, சும்மா லைட்டாக தட்டினாலே வந்து ஒடிச்சு எடுத்துகிட்டு போயினே இருப்பாங்க. பட் இது வந்து அந்தமாரி ஒடிக்க முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்காவாக நாங்கள் வந்து செட்டிங் பண்ணி எங்கள் சைட்லேருந்து கஸ்டமருக்கு வந்து நாங்கள் கொடுக்குற சர்வீஸ். பட் சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து நாங்கள் வந்து பார்த்து மைண்ட்டாக வந்து பார்த்து பண்ணுவோம். ஏன்னா வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் தான் வந்து நான் கஸ்டமருக்கு நான் டெலிவரி கொடுப்பேன். நான் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், சார் இல்லை சார்னா இல்லை எனக்கு அதே போடுங்கண்ணா, சார் என்னோடய ஸ்டைலில் நீங்கள் விடுங்க நான் பண்ணித்தரேன்னா. அப்புறமா கஸ்டமர் சொல்லுவாங்க, நான் சொன்ன விட நீங்கள் வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் அப்போயே சொன்னேன், நான் ஓட்டி பார்த்தா தான் எனக்கு தெரியுது அது வண்டியோட டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வண்டி இருந்தால் கூட வந்து நீங்கள் எடுத்துருவாங்க தாராளமாக. வந்து எப்படி இருந்தாலும் எந்த கண்டிஷன் இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். சவுண்டு எல்லாருமே கேட்கணுன்னு ஆசையாக இருக்கும் எல்லாருக்கும். இப்போ இந்த வண்டியோட சவுண்டு பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். எல்லாருமே பார்த்த விஷயம் என்னென்னா, RX100 பார்த்துருப்பீங்க, 135 பார்த்துருப்பீங்க, 5 ஸ்பீடு பார்த்துருப்பீங்க, RX100 கூட பார்த்துருப்பீங்க, லேட்டஸ்ட்டாக அதான் ட்ரெண்டு. அதுக்கப்புறம் 4 ஸ்பீடு 5 ஸ்பீடுன்னு பார்த்துருப்பீங்க. RXGன்றது யாருன்னா பார்த்துக்கிறீங்களா? 97 வந்த வண்டி, 96 97 வந்த வண்டி RXG. யாருன்னா RXGயோட விஷயம் தெரியுமா? வாங்க நான் உங்களை காட்டுறேன் பாருங்கள், வண்டி எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். RXG. பட் இது வந்து 97 வந்த வண்டி. இது ஷோரூமில் எப்படி வருமோ அதோட கண்டிஷன். இது ஷோரூமில் வந்த ஸ்டிக்கரு, ஷோரூம்லேருந்து எப்படி வந்தமோ அதே கண்டிஷன் தான் வண்டி. இது எனக்கு ஷோரூம்லேருந்து எப்படி வந்ததோ அதேமாரி வந்து எனக்கு வந்து அந்த வண்டி எனக்கு நீங்கள் கொடுக்கணுன்னாரு. மிரர்ஸு, ஒரிஜினல் மிரர்ஸு வேணும்னு கேட்டார் கஸ்டமரு. RX100 டிஸ்க்கு கொடுத்துக்கிறோம். இது வந்து கம்பெனியில் வர ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை பம்பர். இது பம்பரை போட்டிருக்கோம். பட் எல்லாரும் வந்து இப்போது ட்ரெண்ட் என்னென்னா குயிக் த்ராடல் போடுவாங்க. இது வந்து ஜாவாவோட த்ராடல். இது மீட்ரு எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் எப்படி வேணுமோ. ஆக்சுவலி வண்டிக்காரோட ஏஜ் வந்து 69 இருக்கும். அவர் வந்து ரெஃபர் பண்ணி நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்தார். டெலிவரி கொடுக்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கி. இன்ஜினோட பெயிண்டிங்கு, இன்ஜின் கேஸோட பெயிண்டிங்கு, ஒரிஜினல் ஸ்டிக்கரு. இது ரப்பர்லாம் வந்து யாருமே போட மாட்டாங்க. போரோட ரப்பரு
இந்த ரப்பரு எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து ஷோரூம்லேருந்து ஒரு போல் நெட்டு கூட வந்து மிஸ் ஆகாமல் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம். RXG வந்து யாருக்குமே தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இதில் வந்து நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கம்பெனிக்காரன் அமைச்சிக்கிறான். பட் இதோட வண்டியோட ஓட்டுறது டேஸ்ட்டே வேறு மாரி இருக்கும். பட் சில பேருக்கு அது தெரியாது. எல்லாம் பண்ண ப்ராஜெக்டை பார்க்குறோம். பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க் இருக்குது, எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இது வந்து ஃப்ரேம் பாருங்கள். ஃப்ரேம் டோட்டலாக வந்து ஒன்றுமே இருக்காது. ஃப்ரேம் இது சாண்ட்பிளாசிங் பண்ணால் தான் வந்து இதோட ஃபினிஷிங் வரும். சரிங்களா? ஃப்ரேம் வந்து ரெடியாக இருக்குது. பழைய செயின் கார்டு இது. பழைய செயின் கார்டோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது. சாண்ட்பிளாசிங் பண்ணால் தான் வந்து சாண்ட்பிளாசிங் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. சாண்ட்பிளாசிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணனா அதோட ஃபினிஷிங்கே வந்து சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் பாருங்கள். ஏன்னா சாண்ட்பிளாசிங் பண்ணாமல் பண்ணோன்னா என்னன்னா சொரி சொரியாக இருக்கும். அது சொரியாக இருக்காது. பட்டி கிட்டி பார்த்து எல்லாமே பண்ணோன்னா இது வந்து இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது. செயின் கார்டு இது வந்து என்ஜினோட கேஸ், இது சைட் கேஸு, டைமிங் கேஸ் வரும். டைமிங் கேஸில் வர கேஸு. இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது. வந்து இன்ஜின் கிளச் கேஸ் இது. இதோட கிளச் கேஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து சாண்ட்பிளாசிங் பண்ணது தான். சாண்ட்பிளாசிங் பண்ணோன்னா எவ்வளோ பாருங்கள். இது ஃபுல்லாக ஆயிலாக இருக்கும். பெயிண்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா ஆயிலில் வந்து இதாகி அதோட ஃபினிஷிங்கே போயிடும். சின்ன விஷயங்கள் வந்து பார்த்து நம்ம பண்ணுறது தான் வேலையே. பட் இது சாண்ட்பிளாசிங் பண்ணோன்னே இதோட உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பிளேட் பாருங்கள். பிளேட் வந்து இந்த கலர் கொடுத்துக்குறோம், ப்ளூ கொடுத்துக்குறோம். இது வந்து வெயிலில் நிப்பாட்டினீங்கன்னா கொஞ்சம் இந்த ஸ்டோன்லாம் ஷைனிங்காக இருக்கும். இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறோம். ஏன்னா இது வந்து பேட் உட்கார இடத்துல வந்து என்ன ஆகுனா வழுக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து இது ஃபுல்லாக பேக் பண்ணி நம்ம பண்ணோன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து பிளேட்டிங் பண்ணிடுறது பாருங்கள். பிளேட்டிங்கோட ஷைனிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பிரேக்கோட கேமு. இது வந்து இந்த ஃபோர்க்கு டீ ஸ்டெம்ப் வாஷரு, டஸ்ட்டு கப். இது சாகாப்சரோட கப்பு இது. சரிங்களா? இது பாருங்கள். இதோட வாஷர்லாம் பாருங்கள். வாஷரில் ஷைனிங் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஷைனிங் என்னென்னா இது மலையில் பட்டு தண்ணி பட்டுச்சுன்னா என்னென்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோன்னா நீங்கள் வந்து இது ஆயில் போடலாம். பட் இதோட இந்த ஃபுல் ஹார்டன் கொடுப்பாங்க இந்த பிளேட்டிங்கில். இந்த ஹார்டன் கொடுத்து நம்ம பண்ணோன்னா ஷைனிங் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த துருப்பிடிக்காது சீக்கிரமாக. ஹார்டன் கம்மி பண்ணிட்டோன்னா இந்த போல்நெட் பிளேட்டிங்கில் ஷைனிங் வந்து கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக துருப்பிடிச்சிரும். வீல் வந்து ஸ்போக்ஸ்லாம் வந்து தனியாக இருந்தது. இது வந்து ஹப்பு பெயிண்டிங் பண்ணி ஸ்போக்ஸு, ரிம்மு, ஒரிஜினல் ரிம்மு. இது வந்து பிளேட்டிங்கோட பண்ணி வீல் ட்ரூயிங் பண்ணி புது பேரிங்கு A to Z. வீல் வந்து இப்படி ஃப்ரீயாக இருக்கும். வீல் டைட்டே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். அப்போ தான் வந்து மைலேஜோட பர்ஃபார்மன்ஸ் இதில் இருக்கும். ஏன்னா பேரிங் வந்து பழைய பேரிங் போட்டுருவாங்க, பிரேக் ஷூ வந்து பழைய பிரேக் ஷூ போட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே புதுசு. அவ்வளோ செலவு பண்ணும்போது எல்லாமே புதுசு. நம்ம போயிட்டோன்னா என்ன இருக்குன்னா வண்டி இன்னும் ஃப்ரீயாக இருக்கும். வண்டி தள்ளத்துக்கும் ஃப்ரீயாக இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கும் ஃப்ரீயாக இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து வேறு இடத்துல நான் ரெடி பண்ணேன், எனக்கு வந்து இந்தமாரி ப்ராப்ளம் இருக்குதுன்னுவாங்க. சரி, அந்த ப்ராப்ளம் வந்து நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தரோம். நான் பண்ண வண்டி மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லி நான் வந்து சொல்ல மாட்டேன். நெக்ஸ்ட் வண்டி நான் என்ன பண்ணி தருவேன். பட் இன்னொன்று என்னென்னா, எல்லாமே நாங்கள் பண்ணோன்னா வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக ஏட்லேருந்து Z வந்து நாங்கள் சர்வீஸ் கொடுப்போம். இது வந்து பாருங்கள், இது எந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம். இது மாரி பண்ணால் தான் வந்து இந்த மாரி வந்து அவுட்புட் எடுத்துகிட்டு வர முடியும். புரியுதுங்களா? இந்த மாரி நம்ம பண்ணாமல் வந்து நார்மலாக வந்து போடுவாங்க, அவங்கவுங்க போடுவாங்க. அங்கங்கே காசு கம்மி பண்ணி பண்ணும்போது பண்ணிங்கன்னா யூடியூப்பில் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க, எல்லாமே பார்த்துட்டு பண்ணுறாங்க. பட் பண்ணிவிட்டு இந்த அவுட்புட் எடுத்துகிட்டு வர்றது தான் வேலை. எல்லாருமே பண்ணிவிடுவாங்க ப்ரோ. சின்ன பசங்க கூட எல்லாருமே பண்ணிவிடுவாங்க. பட் அவுட்புட் எடுத்துகிட்டு வர்றது தான் விஷயமே. பட் வேலை தெரியாமல் இருக்கவங்க கூட வந்து பண்ணிவிடுவாங்க. எல்லாருமே பண்ணி எல்லாமே. ஆனால் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குறது, லாங் லைஃப் ஸ்ட்ரகிள் பண்ணுறது தான் விஷயமே. ஷார்ட்டில் வந்து பண்ணுறது வந்து எல்லாருமே பண்ணிவிடுவாங்க. இது பாருங்கள், இந்த வண்டி வந்து ட்ராக் ஓட்டுற வண்டி. இது வந்து என்னென்னா பிரதர் வந்து ஆனால் என்னென்னா இது ட்ராக்கு. இது ஆக்சுவலி வந்து ரோட்டில் ஓட்ட மாட்டோம். இது வெறும் ட்ராக் ஓட்டுற வண்டி. இதில் என்னென்ன பண்ணிக்கிறோன்னா, டோட்டலாக வந்து ஓன் மேனுஃபேக்சரிங், ஓன் ஃப்ரேமு எல்லாமே டோட்டலாக ஓனாக ரெடி பண்ணுறது. இது ஆக்சுவலி வந்து இப்போது இங்கே இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட்டு 2ஆம் தேதி வந்ததுன்னா ட்ராக்கில் ஓட்ட ஆரம்பிச்சிடும். இப்போது இதுக்கே வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பர்ஸுங்க. இது லைனாக வந்து தொங்க போட்டுக்கிறோம். ஒரு சாம்பரை நாங்கள் போட்டு செட் பண்ணி பார்ப்போம். ஒரு சாம்பர் செட்டிங்கை பார்ப்போம். டாப் ஸ்பீடு, டார்க்கு, இனிஷியலு, மிடில், அப்பரு எல்லாமே வந்து செக் பண்ணுவோம் இந்த வண்டியில் மாட்டி. இது வந்து ஒன்லி ஒன் ட்ராக் யூஸ் மட்டும்தான் இது நாங்கள் யூஸ் பண்ணுறது. மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு இவங்க நடத்துகிற ஈவெண்ட் இது. சரிங்களா, ஒன்லி ஒன் ட்ராக் மீட்டு ரேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் சைடில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களால் முடியாதது என்ன இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அதுதான் என்னோடய வேலை, நான் பண்ணித்தரேன். இன்னும் வந்து நிறைய வண்டிங்க இருக்குது, ரெடி பண்ண வண்டிங்களாம் இருக்குது. பிரதர் வந்து என்ன சொன்னான்னா, என்ன ஒரு ஷார்ட் வீடியோ வேணும்னாரு. சரி, ஷார்ட் வீடியோ தானே பண்ணிக்கோங்கண்ணா. இன்னும் நிறைய இருக்குது எங்ககிட்ட சொல்கிறதுக்கு. நிறைய வந்து நாங்கள் பண்ண வண்டிங்களாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள். சர்வீஸ் பண்ணணுமா, இல்லை என்ஜின் ரெடி பண்ணணுமா, இல்லை பெயிண்டிங் பண்ணணுமா, இல்லை பெயிண்டிங் பண்ணணுமா, என்ன பண்ணுமா நீங்கள் எடுத்துருவாங்க. அது மோஸ்ட்லி முடியாத வண்டி, யாருமே வந்து பண்ண முடியாது சொன்ன வண்டி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துருவாங்க. அதுதான் என்னோடய ஃபெசிலிட்டி. நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. எந்த வண்டி இருந்தாலும் சரி, சர்வீஸ்லேருந்து A to Z நாங்கள் பண்ணுறோம். அதுக்கான வந்து டைம் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் வந்து அனுப்புகிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சரி ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம SS பைக் ஜோன் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரீஸ்டோரேஷன். ஸோ Yamaha RX100Z, RX100G, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டான வெஹிக்கிளில் வந்து பார்த்தோம். ஸோ நம்ம வந்து பைக் வந்து கவர் பண்ண தான் பார்த்தோம். பட் ஆனால் பிரதர் பார்த்தீங்கன்னா ரேஸ் லெவலில் வந்து நாலேஜ் இருக்குது. ட்ராக் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு 400 மீட்டர்ஸ் நடக்கும். ஸோ அதுலலாம் வந்து வெஹிக்கிள் வந்து நிறைய வெஹிக்கிள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். இனிஷியல் பிக்கப் ஒரு 160 டாப் ஸ்பீடு போகும். இப்போ நான் உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, ஸோ அந்த பைக்கில் அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னென்ன ஒர்க்கில் அவங்க பண்ணுறாங்க A to Z வந்து அவர் வந்து நம்ம கிளியராக வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ உங்களுக்கு இதே இதில் என்ன சர்வீஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பிரதரோட கன்சல்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு எல்லாமே வந்து சொல்லிடுவாரு. ஸோ எவ்வளோ கொட்டேஷன் ஆகும் எல்லாமே சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா, ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஸோ ஷாப்போட லொகேஷன், ஃபோன் நம்பர் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. ஸோ இதான் guys இன்னைக்கான வீடியோஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. ஸோ அப்பதான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேண்டிய நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ண பார்க்கலாம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் guys.